I'm a savage, yeah. Classy, bougie, ratchet, yeah. Sassy, moody, nasty, yeah. Acting stupid, what's happening? What's happening? இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக நான் கலரி மேப்பு இன்றைக்கி ரேங்க் மேட்ச் போட்டதில் பார்த்தா இந்த மாதிரி ஐயோட்டோ நாய் பாருங்கள், ஒன்று எப்படி இதுவும் பாருங்கள். எட்டு ஒட்டமில் தான் எட்டிப்பான், சால்ட்டாக எட்டு நாக்காவில் ஸ்ட்ரெயிட்டாக கில்லு தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள். இன்னும் நம்மளுக்கு வந்து இந்த ஐயோட்டோ நம்ம எந்த சர்வருமே உள்ள வர August 21 தான் விட்றாங்க. இப்போ நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸு கூட வச்சுக்கிறான் பாருங்கள். ஒன்று எப்படி கில்லாகுது மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக எட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள். நம்ம நாய்ங்களை நல்லா பண்ண போகிறதில்ல. ஏற்றி ரேங்க் புஷ் பண்ணுற பிளேயர்ஸ்லாம் ரொம்ப கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் ஷார்ட் கன்னில் ஒரு கில்லு கூட அடிக்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னைப்பர் தான், ஏடபிள்யூஎம் குளோவால் கன்னில் தான் அடிப்பான் பாருங்கள். நான் ரிப்போர்ட் பண்ணிட்டேன், நீங்களும் ரிப்போர்ட் பண்ணுறேங்க உன் ஐடி போட்டு. நம்ம நாய்ங்கள்லாம் விளையாடவே கூடாது. நான் பாருங்கள், பார்த்தீங்களா தரமாக வைக்கிறான் ஹெட்டு. உடம்புல அடித்தாலே கில்லு தான். ஒருத்தர் இப்படி ஆடுவாங்க, சர்வே பண்ணி கஷ்டப்பட்டு ஆடி எடுத்தது தான். இங்கேருந்து அவ்வளோ குத்து ஹெட்டு அடிக்கிட்டு சான்ஸே இல்லை. அதான் சருன்னு விட்றான் பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, வருவானு உக்காந்துக்கிறாங்க போது. ஹெல்த்தாகிறா வேறு தெரியல, ஹெல்த்து ஒன்றும் ஒரு வாட்டி கூட குறையில பாருங்க. எடுத்து செம்ம சாப்பிட்டு வைக்கிறான் எல்லாருக்குமே. இவனுக்கு லைக் வேறு இது. நம்ம நாயினால பண்ணு தெரில. ஒரு பேனுக்கு ஸ்கின் இல்லை. இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்களே பார்த்துங்க. உங்களை மட்டும் விட்டுறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஐடி நான் கீழே லாஸ்ட்டில் காட்டுவேன், அதில் நீங்கள் போட்டு ரிப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒருத்தன் தாங்கிற, அவன் எங்கே இருப்பான்னு கூட தெரில அவனுக்கு. சரி அதை விடுங்க. இன்னைக்கு இன்னொரு வீட்டுல விசேஷமா. இனி நமக்காக டிஃபன் கேசரியெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கான். வாங்க சாப்பிடலாம். இப்போ இன்னும் ஒருத்தன் தான் ப்ரோ வரான் கரெக்டாக. இப்போ பாருங்கள், ஓய்வும் பாருங்க ஹெட் அவனுக்கு தேன்னுங்கிறான் நாய். அவன் ஆப்போனன்ட் நீங்கள் அந்த கரெக்டாக அவன் நோரும் போது நீங்கள் பார்க்கணும் அவனை எப்படி உயிதுன்னு மட்டும் பாருங்கள். இஷ்டத்துக்கு சுட்டு கிடப்பான் பைத்தியக்காரன். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் முடியல. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பாருங்கள். இப்போ தான் அடிப்பான் பாருங்கள். சான்ஸே இல்லை. அவ்வளோதான் போயோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைபாக உங்களுக்கு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வந்துச்சு பாருங்கள், இப்போ காட்டுற பாருங்கள் அவங்கள. நாய் வெறும் 40 லெவலில் தாங்க. இந்த 2 எலிட் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது. ஒரு எலிட்டில் 8 பேஜ், ஒரு எலிட் 120 பேஜ். ஹீரோக்கு கிளாஸ் 4 ரேங்க்லேயும் ஹீரோக்கு வேறு பாருங்கள். ஸ்குவாடில் 47 மேட்ச்சு, டியோவில் கம்மி தான். நம்ம நாயில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.